இந்த ஃபார்ம் அனிமல்ஸ் என்னலாம் இருக்கு பாவு? ஃபார்ம் அனிமல்ஸ் cow ம் cow sheep ம் and cow sheep அப்புறம் dog ம் இந்த horse அப்புறம் pig சரி இந்த ஹோர்ஸ் எப்படி சவுண்ட் பண்ணும்? இந்த கவு சரி அப்புறம் இந்த பிக்கு ஓகே சரி அப்புறம் இந்த ஷீப் கோட் ம் சரி வேற இந்த ரூஸ்டர் எப்படி சவுண்ட் போடும்? ஓகே இந்த ஹென்னு ஓகே அதை பார்த்து கேட்டா சொல்லு.